வணக்கம் நண்பர்களே, உங்கள் நக்கீரன் டிஎன்பிஎஸ்சி. குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? நீங்கள் மாதத்தில் 22 நாள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 22,000 ரூபாய் சம்பளம் தராங்க. சரிங்களா? அதேமாரி நீங்கள் 10ஆம் வகுப்பு தரத்தில் இந்த ஜாபில் ஜாயின் பண்ணி ஒரு அதிகாரமிக்க பதவிக்கு போக முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, ரெவன்யூவில் நீங்கள் ஜேஏவாக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ரிட்டைர்மெண்ட் ஏஜுக்குள்ளே தாசில்தார் ஆக முடியும். சரிங்களா? அந்த மாதிரி எண்ணற்ற பலன்கள் இந்த குரூப் 4 ஜாபில் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த போஸ்ட்டுக்கு எவ்வளவு சேலரி கொடுக்குறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஓகே, நான் உங்களுக்கு மார்ச் 2022க்கான ஊதிய சீட்டை எக்ஸாம்பிளாக வச்சு தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு டியூட்டி பே அப்படின்றத நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 19,500லேருந்து 62,000 அப்படின்னு சொல்லி. சரிங்களா? இங்கே 20,100ன்னு போட்டிருக்கு. இது நீங்கள் ஜாயின் பண்ணி 1 இயர் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இந்த 20,100 வரும். சரிங்களா? நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டியூட்டி பே 19,500. அதில் உங்களுக்கு டியர்னஸ் அலவன்ஸ் அப்படின்னு சொல்லி 31% தருவாங்க. அதுதான் பார்த்திங்கன்னா 6,045. ஓகேங்களா? ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் 800, மெடிக்கல் அலவன்ஸ் 300. இந்த ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா சிட்டி கிரேடை பொறுத்து மாறும். மெடிக்கல் அலவன்ஸ் பார்த்திங்கன்னா கான்ஸ்டன்ட் தான். சரிங்களா? இதை எல்லாத்தையும் நீங்கள் ப்ளஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய டோட்டல் பார்த்திங்கன்னா 27,000 வருது. சரிங்களா? உங்களுடைய கிராஸ் அமௌண்ட் 27,000. இதில் பார்த்திங்கன்னா ஒரு சில டிடக்ஷன்லாம் இருக்கும். சிபிஎஸ் கான்ட்ரிபியூஷனல் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பே ப்ளஸ் டிஏல, அதாவது இந்த 20,100 ப்ளஸ் 6,231ல் 10% பிடிச்சிப்பாங்க. அதுக்கப்புறம் நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி 300 பிடிச்சிப்பாங்க. அதை எப்படி அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்கள் மெடிக்கல் செலவு பண்ணுறீங்க இல்லையா? அதில் இந்த இன்சூரன்ஸ் மூலமாக கிளைம் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் ஃபேமிலி பெனிஃபிட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி 110 ரூபா பிடிப்பாங்க. அது நம்ம சர்வீஸில் இருக்கும்போது நமக்கு ஏதாச்சும் ஒரு டெத் ஆகிட்டோம் அப்படின்னா 5 lakh நம்ம குடும்பத்துக்கு தருவாங்க. அதுக்காக பிடிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ப்ராவிடென்ட் ஃபண்ட் 2,000. 2,000 அப்படின்றது அந்த இயரில் எடுத்துகிட்டு வந்த அந்த ஸ்கீம். அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 70 rupees பிடிப்பாங்க. அதுவுமே அவங்க ரிட்டைர்மெண்ட் ஸ்டேஜில் அதுக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 4,000 ரூபாய் கிட்ட டிடக்ஷன் இருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஜாயின் பண்ணும்போது உங்களோட கிராஸ் 26,000 சம்திங் வரும். அதில் 4,000 டிடெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா 22,000 உங்களுடைய ஃபஸ்ட் மந்த் சேலரியாக நீங்கள் வாங்க போகிறீங்க. சரிங்களா? அப்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மந்தில் பார்த்திங்கன்னா சனி ஞாயிறுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 8 நாள் வரும். ஓகேங்களா? அதனால் 30 நாளில் நீங்கள் 22 நாள் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாளைக்கு உங்களுக்கு 1,000 rupees தராங்க. சரிங்களா? நீங்கள் காலைல 10 மணிக்கு போனீங்க அப்படின்னா ஈவினிங் 5:45க்கு வெளியே வந்துடலாம். ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் லோடு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ரெவன்யூலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கான மரியாதை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அது டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி உள்ள ஒரு துறை. சரிங்களா? அதேமாதிரி பார்த்திங்கன்னா போட்டி அதுக்கு அதிகமாகவே இருக்கும். நீங்கள் முதல் 3 நாள் 4 நாளுக்குள்ளே கவுன்சிலிங் போனால் தான் அந்த டிபார்ட்மெண்ட்டே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் அந்த டிபார்ட்மெண்ட்டில் போட்டியும் அதிகம், வேலையும் அதிகம். நீங்கள் ஜேஏவாக ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக தாசில்தார் வரைக்கும் நீங்கள் போக முடியும். அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இந்த குரூப் 4 எக்ஸாமில் இருக்குது. அதனால் அந்த ரிமைனிங் டேஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் இவ்வளோ கஷ்டப்படுறோமே, அந்தளவுக்கு இந்த ஜாப் ஒர்த்தா அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களோ அதை விட டபுள் மடங்கு இந்த ஜாப் ஒர்த்து. சரிங்களா? ஒரு சில பேர் சொல்லுவாங்க, என்ன 10th ஜாபுக்கு தானே படிக்கிறீங்க, கிளர்க் ஒர்க்குக்கு தானே படிக்கிறீங்க அப்படின்லாம் டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணி நல்ல டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணிங்க அப்படின்னா அடுத்தடுத்த ப்ரொமோஷனில் நீங்களும் ஒரு க்ரீனிங்கில் சைன் பண்ணுற ஒரு ரேங்க்குக்கு போக முடியும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா குரூப் 2 எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு கடைசி ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. சரிங்களா? அதில் லாஸ்ட் 2 வீக் நீங்கள் புதுசாக எதையுமே படிக்காதீங்க. இது வரைக்கும் நீங்கள் எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து என்னென்னலாம் நீங்கள் படிச்சிருக்கீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் அல்லது 2 டைம் ரிவிஷன் பண்ணிடணும். சரிங்களா? ரிவிஷன் இஸ் மஸ்ட்டு. இல்லைனா நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வீணாக போயிடும். ஆப்ஷன் இதுவா அதுவா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு குழப்பறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நீங்கள் ஒரு 5 கொஸ்டின் நீங்கள் தப்பு பண்ணாலுமே முடிஞ்சு போச்சு. எக்ஸாம்
இது பண்ண முடியாது சரிங்களா. ஸோ அதனால் கடைசி 2 வாரம் வந்து ரிவிஷனுக்கு வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ ரிவிஷன் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது உங்களுக்குள்ளேயே நம்ம நிறையா படித்தோம் அப்படின்ற திருப்தி வந்து இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் வந்து சேவ் ஆகும். ஸோ ரிவிஷன் பண்ணிங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சர் அப்படின்னு வந்து தெரிஞ்சிடும். ஸோ டக்குன்னு நம்ம ஷேர் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ தெரியாத கேள்விக்கு வந்து யோசித்து விடையளிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அந்த இடத்துல கிடைக்கும். ஆனால் நீங்கள் ரிவிஷன் பண்ணாமல் விட்டுட்டீங்க, ஆனால் எங்கேயோ படித்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் தெரிஞ்ச கேள்விக்கே உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அப்போ தெரியாத கேள்வியை விட்டுருவீங்க, தெரிஞ்ச கேள்வியிலையும் தப்பு பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கடைசி 2 வாரத்தை வந்து ரிவிஷனுக்காக மட்டுமே வந்து செலவு பண்ணுங்கள். குரூப் 4க்கு படிக்கிறவங்க இன்னையிலேருந்து 8 மணி நேரமாச்சும் குறைஞ்சதை படிங்க. ஸோ நீங்கள் இந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒர்த் இருக்குது சரிங்களா. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ரேங்க் வந்து முன்னாடி போயிட்டே இருக்கீங்களோ ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரெவன்யூவோ, ரிஜிஸ்ட்ரேஷனோ, இல்லை ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டோ, இல்லை விஏஓவோ, ஸோ உங்களுக்கு வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டில் போகணும்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் டாப் 100 200க்குள்ள ரேங்க்கில் இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து கிடைக்கும் சரிங்களா. ஸோ கட் ஆஃபில் வந்து கடைசி மார்க் எடுத்துக்கிட்டு ஸோ என்னோடய ஓன் டிஸ்ட்ரிக்டில் கிடைக்குமா, இந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்கிறத விட ஸோ இப்போயே நம்ம அதிக எஃபர்ட் போட்டு நல்லா படித்தோம் அப்படின்னா நம்ம நினைக்கக்கூடிய துறையை வந்து நம்மளால் எடுக்க முடியும். ஸோ எல்லாருமே வந்து கான்ஃபிடெண்ட்டாக படிங்க. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, தேங்க்யூ.